ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். நாங்கள் இப்போ வேறு வீடுக்கு ஷிஃப்ட் பண்ணி வந்துட்டோம். இந்த வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஓப்பன் கிச்சன் டைப் தான். பழைய கிச்சனை கம்பேர் பண்ணும்போது இந்த கிச்சன் சைஸ் வந்து சிறுசு தான். அதை விட பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்கு அவங்க கொடுத்துருக்க ஸ்பேஸ் வந்து இவ்வளோ தான். நம்ம பழைய ஃப்ரிட்ஜ் என்ன வச்சுருந்தேன்னா ஹிட்டாச்சி 4 டோர் ரெஃப்ரிஜிரேட்டர் வச்சுருந்தேன். அதனால சைஸ் வந்து பெருசாக இருக்கும். ஸோ அது வந்து இதுக்குள்ளே செட்டே ஆகாது. வேறு வழியே இல்லாமல் அந்த பழைய ஃப்ரிட்ஜ் வந்து நாங்கள் கொடுத்துட்டு புது ஃப்ரிட்ஜ் வந்து ஆர்டர் பண்ணிட்டோம். இந்த ஃப்ரிட்ஜில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அபுதாபியில் உள்ள எந்த ஷாப்லேயுமே இந்த ஃப்ரிட்ஜ் வந்து டிஸ்பிளேக்கு வந்து இல்லை. அப்புறம் எப்படி சூஸ் பண்ணீங்கன்னு சொல்லி கேட்குறீங்களா? நாங்கள் வந்து கடைக்கு போயிட்டு எங்களுக்கு இந்த வித், இந்த டெப்த்து, இந்த ஹைட்டில் வந்து எந்த ஃப்ரிட்ஜ் அவைலபிளாக இருக்குதுன்னு சொல்லி கேட்டோம். அவங்க ஆன்லைனில் செக் பண்ணிவிட்டு ஒரு ஃப்ரிட்ஜ் வந்து அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் ஹிட்டாச்சி அப்படின்னோடனே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன்னா நான் பழசும் ஹிட்டாச்சி தான் வச்சுருந்தேன். அதோட ஒர்க்கிங் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். எந்த ஒரு ப்ராப்ளம் எதுவுமே இருந்தே கிடையாது. கூலிங் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். அகெயின் எனக்கு ஹிட்டாச்சியில் அதுவும் அந்த பிளாக் அந்த கிளாசி ஃபினிஷிங்கில் கிடச்சிருச்சு அப்படின்னோன்னா ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. புது ஃப்ரிட்ஜ்னோன்னா 2 to 3 hours ஆன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ ஆஃப்டர் 3 hours இப்போ ஆன் பண்ணேன். 1 hour கிட்ட ஆயிடுச்சு. கூலிங் ஆக ஆரம்பிச்சிச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஃப்ரிட்ஜும் கீழே வந்து ஃப்ரீசர் டைப் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 4 ரேக் இருக்குது. அது போக வெஜிடபிள் ட்ரே வந்து 2 இது கொடுத்துருக்காங்க. நார்மல் இதை விட இது கொஞ்சம் சைஸ் வந்து பெருசாக இருக்குது. பழைய ஃப்ரிட்ஜை கம்பேர் பண்ணும்போது இது சிறுசுனாலும் இது ரீசனபிள் சைஸ் கெப்பாசிட்டி இருக்கும். இதில் வந்து டோரில் வந்து பார்த்திங்கன்னா மிடில் அந்த மீடியம் சைஸ் அண்ட் ஸ்மால் சைஸ் பாட்டில்ஸ் மேலேயும் பால் இது அண்ட் தென் கூல்ட்ரிங்க்ஸ் இது எல்லாத்தையும் பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இதில் வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்குது. இது வந்து 3 டோர் ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஸோ மேலே 2 டோர் வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கும். ட்ராயர் டைப் இதில் ஃப்ரீசர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு அதை ஓப்பன் பண்ணால் தான் நம்ம அடுத்து மேலே உள்ள அந்த இன்னொரு ட்ராயரே வந்து ஓப்பன் பண்ண முடியும். இது ஐஸ் இதுக்காக வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ரெஞ்ச் டோர் ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்வாங்க. இந்த மாதிரி நமக்கு கீழே பாட்டம் ஃப்ரீசர் இருக்குது அப்படின்னா இப்போ மேலே வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கனால ரொம்ப வசதியாக இருக்குங்க. நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் நம்ம குனிஞ்சு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜ் அண்ட் ரெஃப்ரிஜிரேட்டர் அப்படின்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃப்ரீசர் அண்ட் இருக்குது. ஃப்ரீசர்னால் நம்மளால் இவ்வளோ தான் கூலிங் வந்து செலக்ட் பண்ண முடியும். ரெஃப்ரிஜிரேட்டர்னால் மேக்ஸிமம் கூலிங் இது பண்ணிக்கலாம். இதில் இன்னொரு அட்வான்டேஜ் என்னென்னா குவிக் ஃப்ரீசிங் மட்டும் இல்லை, குவிக் கூலிங்கும் கொடுத்துருக்காங்க. அது போக நம்ம வெக்கேஷன் போகிறோன்னா எனர்ஜி சேவிங் மோட் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். சைல்ட் லாக்கும் கொடுத்துருக்காங்க. 5 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா லாக் ஆயிடும். அகெயின் 5 செகண்ட் லாங் ப்ரெஸ் பண்ணியாச்சுன்னா லாக் வந்து ரிலீஸ் ஆயிடும். பட் இந்த லாக் வந்து இந்த செட்டிங்ஸ் எதுவுமே சேஞ்ச் பண்ணாமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான். நமக்கு சின்ன ஸ்பேஸில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மாடல் டைப் ஃப்ரிட்ஜ் வேணும் அப்படின்னா இந்த ஃப்ரிட்ஜை வந்து நம்பி சூஸ் பண்ணலாம். ஹிட்டாச்சி வந்து எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஐ ஹோப் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.